students, welcome to Rishayas Academy. Recently DCGI அதாவது Drug Controller General of India ஒரு advisory issue பண்ணியிருக்காங்க to doctors. இந்த advisoryல என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா Pholcodine இருக்கக்கூடிய கஃப் சிரப்பை வந்து டாக்டர்ஸ் பேஷண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாதுங்கிறத வந்து இந்த அட்வைசரியில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அட்வைசரி இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி WHO அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த Pholcodine இருக்கக்கூடிய கஃப் சிரப்புக்கு எகெயின்ஸ்டாக ஒரு சேஃப்டி கன்சர்ன் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இந்த சேஃப்டி கன்சர்னில் என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பர்சன் இந்த Pholcodine இருக்கக்கூடிய கஃப் சிரப்பை வந்து கன்சியூம் பண்ணாங்கன்னா, அவங்க கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் 12 மந்த்ஸுக்குள்ளாடி அவங்க ஏதாச்சும் அனஸ்தீஷியா யூஸ் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அனாஃபிலாக்டிக் ரியாக்ஷன் வரக்கூடும்ங்கிறத வந்து இந்த சேஃப்டி கன்சர்னில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அனஸ்தீஷியா யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அனாஃபிலாக்டிக் ரியாக்ஷன் வரும். அனாஃபிலாக்டிக் ரியாக்ஷன் சொல்லும்போது அலர்ஜி வரதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இந்த அலர்ஜி வந்து அவங்களுக்கு லைஃப் த்ரெட்டனிங்காக இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. அதாவது இந்த அலர்ஜி வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குங்கிறத வந்து சேஃப்டி கன்சர்னில் சொல்லியிருக்காங்க. இதனால தான் பார்த்திங்கன்னா இந்த DCGI அமைப்பு வந்து மெடிக்கல் டாக்டர்ஸுக்கு இந்த அட்வைஸை கொடுத்துருக்காங்க. அதாவது பேஷண்ட்டுக்கு இந்த கஃப் சிரப்பை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறத இந்த அட்வைசரியில் சொல்லியிருக்காங்க. ஸோ வாட் இஸ் Pholcodine? இதனால் என்னெல்லாம் இஷ்யூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். Pholcodine வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி டஷ்யூ குரூப் ஆஃப் ட்ரக்ஸ். ஆன்டி டஷ்யூன்னு சொல்லும்போது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த ட்ரக்கு வந்து கஃப்பை வந்து டோட்டலி சப்ரஸ் பண்ணும், அதாவது கஃப்பை வந்து டோட்டலி ஸ்டாப் பண்ணும். இந்த Pholcodine வந்து எதுலேருந்து உருவாக்குறாங்க பார்த்திங்கன்னா ஓபியமுடைய டெரிவேட்டிவ் தான் இந்த Pholcodine. ஓபியம் உங்களுக்கு எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியும், பிளான்ட்லேருந்து தான் எடுக்கிறாங்க. பாப்பி பிளான்ட்லேருந்து தான் இந்த ஓபியம் எடுக்கிறாங்க. இந்த Pholcodine என்ன பண்ணும் பார்த்திங்கன்னா, பிரெயினில் எந்த இடத்துலேருந்து கஃப் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல போய் ஆக்ட் பண்ணி கஃப்பை வந்து டோட்டலி ஸ்டாப் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ட்ரக் தான் இந்த Pholcodine. Pholcodine வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கஃப் சிரப்பில் இந்த Pholcodine கலக்கிறாங்க. ஸோ இதை வந்து யாருக்கு யூஸ் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா, அடல்ட் அண்ட் சில்ட்ரனுக்கு டாக்டர்ஸ் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 6 வயதுக்கு மேலே இதை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ஜென்ரலி சிவியர் கஃப் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் இதை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. அண்டு சில நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூ இருக்கக்கூடிய பர்சனுக்கும் இதை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ரீசன்ட்லி தெராபெட்டிக் குட் அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க வந்து Pholcodine இருக்கக்கூடிய கஃப் சிரப்பை வந்து ரீகால் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து சர்ஜரி பண்ணுறாங்கன்னா அவங்க அனஸ்தீஷியா யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. அனஸ்தீஷியா யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து நியூரோ மஸ்குலார் பிளாக்கிங் ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அனஸ்தீஷியாவில் நியூரோ மஸ்குலார் பிளாக்கிங் ஏஜென்ட்ஸ்னு சொல்லும்போது அவங்க வந்து சர்ஜரி பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஸ்கெல்டல் மசில் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். சர்ஜரி பண்ணும்போது ஸ்கெல்டல் மசில் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். ஸோ அந்த ஒரு ஏஜென்ட் தான் இந்த நியூரோ மஸ்குலார் பிளாக்கிங் ஏஜென்ட். இந்த Pholcodine யூஸ் பண்ணும்போது இந்த நியூரோ மஸ்குலர் பிளாக்கிங் ஏஜென்ட் கூட இன்ட்ராக்ட் ஆகி அலர்ஜிக் ரியாக்ஷன் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குங்கிறத வந்து தான் இந்த WHO இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ், பீடியாட்ரிஷியன், MD மெடிசன் படித்தவங்க நமக்கு மருந்தை ப்ரெஸ்கிரிப்ஷனாக கொடுப்பாங்க இல்லையா. அவங்க கொடுக்கக்கூடிய மருந்தை மட்டும்தான் வாங்கணும். அவங்க வந்து நமக்கு எவ்வளோ மருந்து தேவையோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க இல்லையா. அந்த மருந்து தான் கரெக்டாக வாங்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்டு ஒரு சர்ஜரி நடக்கும்போது அனஸ்தீஷியா இஷ்யூ பண்ணுறாங்க, அவங்க வந்து ஆல்ரெடி அவங்க வந்து இந்த Pholcodine இருக்கக்கூடிய ட்ரக்கை யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ட்ரக்கில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கை வந்து கண்டிப்பாக பேஷண்ட்டுக்கு சொல்லணும். டாக்டர் வந்து இந்த ரிஸ்க்கை கண்டிப்பாக பேஷண்ட்டுக்கு சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஒரு நபர் வந்து சர்ஜரி பண்ண போகிறாங்க, அவங்க அனஸ்தீஷியா யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க ஆல்ரெடி இந்த Pholcodine வந்து கன்சியூம் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக டாக்டர்ஸ்கிட்ட இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இஷ்யூவில். ஸோ தேங்க்யூ வெரி மச் ஸ்டூடெண்ட்ஸ்.